1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம், 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் தனியா, ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்து இதெல்லாம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்க, இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து பேஸ்ட் போல் அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். 2 முருங்கைக்காயை நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இந்த முருங்கைக்காயை இதில் சேர்த்துக்கலாம், கடாயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் பாத்திரத்தில் கூட வேணுமானு சேர்த்துக்கோங்க. நான் கடாயில் செய்கிறேன் ரெசிபி. மீடியம் சைஸ் வெங்காயம் 1 கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற விழுதை சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் முழுகிற வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சூப்பு கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கும், கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் முருங்கைக்காய் வேகிற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். முருங்கைக்காய் வெந்துடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானது நான் வடகம் சேர்த்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட வடகம் இல்லைன்னா கடுகு, சீரகம், கருவேப்பிலை சேர்த்து கூட நீங்கள் தாளிச்சிக்கோங்க. இந்த சூப்புக்கு வடகம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ வடகம் வறுப்பட்டுடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை சூப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த சூப்பு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். சுட சுட சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஜலதோஷம் பிடிச்சப்போ, தொண்டை ஒரு மாதிரியாக இருக்கும்போது, மழை சீசனில் இப்படி செஞ்சு நீங்கள் சூடாக சாதத்தோடு இதை சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.